நம்ம நாகர்கோயிலில் புதுசாக ஓப்பன் ஆன ஹங்க்ரி பேர்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிருந்தேன். உள்ள வைபே வேற லெவலில் இருந்துச்சு. 20 ஃபேமிலி சாப்பிட்ற அளவுக்கு 2 ஃப்ளோருக்கு டைனிங் ஹால் வச்சிருந்தாங்க. மெனு ஓப்பன் பண்ணி பார்த்தா மார்னிங் டிஃபன்ல இருந்து லஞ்ச், தந்தூரி, ஷவர்மா, சைனீஸ் ஃபுட்டு, பார்பிக்யூ, பர்கர், பீஸா, பாஸ்தா, ஸ்டார்டர்ஸ்ல இருந்து மெயின் கோர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேஃபிள்ஸ், மில்க் ஷேக்ஸ், ஐஸ்கிரீம், ஸ்வீட்ஸ் நிறைய டெசர்ட் ஐட்டம்ஸ் வச்சிருந்தாங்க. என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே. நான் ஒரு ஷவர்மா, அதுக்கப்புறம் ஹனி சிக்கன், பட்டர் நான், பட்டர் சிக்கன் மசாலா, ஹரியாலி கபாப் ஆர்டர் பண்ணேன். எல்லாமே டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. பட் குவான்டிட்டி தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபேமிலியோட சேர்ந்து டின்னர் சாப்பிட்றதுக்கு பெஸ்ட் ஸ்பாட் எதுன்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக ஹங்க்ரி பேர்ட் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இஃப் யூ நியூ டு மை சேனல் டு சப்ஸ்கிரைப் டு Salmaan to follow Salmaan on Instagram.